வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ சேனல். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் டிராக்டர் அண்ட் காரை பற்றி செகண்ட் ஹேண்ட் ரிவ்யூ கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மேக்பர்சன் அப்படின்னு ஒரு டிராக்டர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டியுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் பொறுத்த வரைக்கும் TN57 திண்டுக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன். பட் இப்போ கரண்ட்டாக வெஹிக்கிள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சென்னிமலை லொக்கேஷனில் இருக்குது. இந்த வண்டியுடைய டீட்டெயில் பற்றி பார்ப்போம். நமக்கு கம்பெனியோட கலப்பை கொடுத்துட்றாங்க, கம்பெனியுடைய டிப்பரும் கொடுத்துட்றாங்க இந்த வண்டியோட. அதே மாதிரி ரொட்டாவேட்டருக்கு உண்டான ஆப்ஷன் வந்து நமக்கு ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. ஹவர்ஸ் மீட்ரு இப்போ டேமேஜாக இருக்கிறனால ஹவர்ஸ் மட்டும் தெரியல. அதே மாதிரி இந்த வண்டியுடைய டயரை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ரீத்ரெட்டன் டயர் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் நமக்கு கொடுத்துருக்காங்க. வண்டிக்கு இப்போ கரண்ட்டாக இன்சூரன்ஸ் கிடையாது. 1989 ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டி. அதே மாதிரி இந்த வண்டியுடைய ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் 2 லட்ச ரூபா வந்து ஓனர் சைட்லேருந்து கேட்குறாங்க. நீங்கள் வண்டி எடுக்க போகும்போது கண்டிப்பாக கூட ஒரு மெக்கானிக் கூட்டிகிட்டு போய் வண்டி எடுங்க. அதே மாதிரி ப்ரைஸ் குறைக்கிறதா சொல்லியிருக்காங்க ஓனர் தரப்புலேருந்து. அதே மாதிரி இந்த வண்டியுடைய லொக்கேஷன் சென்னிமலையில் தான் இருக்குது. இந்த வண்டியுடைய நிறைய டீட்டெயில் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு டிஸ்கிரிப்ஷனில் விவசாயியுடைய நம்பர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் வேணுமோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சேனல் தமிழ் இன்ஃபோ வெஹிக்கிளை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற எல்லா வீடியோவையும் நீங்கள் ஃபஸ்ட்டாகவே பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.